புங்கமலத்தயனொடுமால் அறியாத நெறியானே பொங்கலர் சேர்க்குவி முளையால் கூறாவண் நீராடி உங்களில் சொத்திருவாரோ உடையானே அடியேனின புங்கழல்கள் அவை அல்லாது எவையாதும் புகழேனே சடையானே தழலாடி தயங்கு இலை சோல படையானே பரஞ்சோதி பசுபதி மழவெள்ளை விடையானே விரி பொழில் சூழ் பெருந்துரையாய் அடியேன் நான் உடையானே உனை அல்லாது உரு துணை மற்றறியேனே உற்றாரையான் வேண்டேன் ஊர் வேண்டேன் பேர் வேண்டேன் கற்றாரையான் வேண்டேன் கற்பனவும் இனி அமையும் குற்றால தமந்துரையும் கூத்தாவுள் குறைகழற்கே கற்றாவின் மனம் போல கசிந்துருக வேண்டுவனே குற்றால தமந்துரையும் கூத்தாவும் குறைகழற்கே கற்றாவின் மனம் போல கசிந்து உருக வேண்டுவனே.